ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அதுவும் மெயினாக யாருக்குன்னா டேம்டு பேட்ஸ் வளர்க்கக்கூடிய பெட் லவர்ஸ்க்கு மெயினாக. இப்போ நமக்கு ஒரு சம்பவம் நடந்தது, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். நம்ம டேம்டு பேட் வளர்க்கும்போது நம்ம கேஜிக்குள்ளே போயிட்டு ஃபுல்லும் லென்த்தான செயின், அது எந்த செயினாக இருந்தாலும் சரி, கோல்டு செயினாக இருந்தலாம், இல்லைனா ஜெபமாலை. நான் போட்டிருந்தது ஜெபமாலை தான். லென்த்தாக இருந்துச்சு. நான் மெயினாக அதான் அங்கே லென்த்தாக இருக்கும்போது தான் பிரச்சனை. ஸோ அது போட்டிருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா 2 டேஸ் முன்னாடி நம்ம டிம்மி இருக்காங்க இல்லை, அது எப்போவுமே நம்ம நிற்கும்போது கழுத்தில் இருந்துட்டு அதை கொத்தி விளையாடிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அது திடீர்னு அது எதார்ச்சியாக அது பறக்கிற டைமில் சிறகோட சேர்த்து உடம்புல சுற்றிடுச்சு. கழுத்தில் நல்ல காலம் சுற்றலை. அது சுற்றி அது உடனே பதட்டம் ஆகி டென்ஷன் ஆகிட்டு கையை வச்சு நான் பிடிக்க போகிறேன். அது கையெல்லாம் கடிச்சு வயலண்ட் ஆகிடுச்சு அந்த டைமில். ஏன்னா அதால் பயந்துருச்சு அது ரொம்ப. ஸோ நல்ல காலம் அது கழுத்தில் விரும்பி நேற்று அது ஏதாச்சும் ஏதோ ஏடாடமாக நடந்திருக்கும். ஸோ அந்த சம்பவம் நடக்கலை, அது வரைக்கும் சேஃப்டி. ஸோ அதனால் யாருமே டேம்டு பேட்ஸ் வளர்க்கும்போது லென்த்தான செயின் கழுத்தில் போடாதீங்க, போடாமல் யூஸ் பண்ணுங்கள். அது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப மைலையிலே தப்பிச்சான் டிம்மி. ஸோ அதை சொல்லணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.